என்ன பார்க்குறோம் அப்படின்னா ரீசனிங்கில் கிளாசிஃபிகேஷன் தான். 4 pair of words are given, select the odd one out. Angle, angular, richness, rich, poverty, poor, adversity, prosperity. Adversity, prosperity தான் நவுனா இருக்கு, மற்றதெல்லாம் நவுன் அட்ஜெக்டிவ் அப்படிங்கிற மாதிரி காம்பினேஷன்ல இருக்கு. ரேக், விண்டோ, ஷட்டர், டோர் இது எல்லாமே இருக்கு. ரேக்கு மட்டும்தான் தனியாக இருக்கு. விண்டோவோ ஷட்டர் டோர்லாம் வந்துட்டு வீடோட ஒரு பார்ட்டா அட்டாச்சாக இருக்கு. ஓகேவா. மேவ்யூ கிரீன் பர்பிள்லாம் வந்துட்டு கலர், பில்லர் மட்டும் வந்துட்டு வேற. ஓகேவா. கலர் இண்டிகேட் பண்ணுது. பனானா, வெஜி, கிவி, லெட்யூஸ். அப்படி லெட்யூஸ்னா அந்த கேபேஜ் மாதிரி ஒன்று பெருசாக இருக்குல்ல அதான் லெட்யூன்னு சொல்கிறாங்க. மற்றதெல்லாம் ஃப்ரூட்ஸ், இது மட்டும் வெஜிடபிள்ஸ். ஹிப்ஹாப், ஒடிசி, பரதநாட்டியம், கதகளி. ஹிப்ஹாப் மட்டும் தனியாக, மற்றது எல்லாமே கிளாசிக்கல் டான்ஸு. சர்க்கிள், ஸ்கொயர், ரெக்டாங்கிள், வால்யூம். வால்யூம் மட்டும் தான் வேற, மற்றது எல்லாமே வந்துட்டு ஜாமெட்ரி கூட சேர்ந்தது. மென்சுரேஷன். ஓகேவா. நெக்ஸ்ட் ஹோல், கேப், ஸ்க்ரூட்டிங், கிராக். ஹோலு, கேப்பு, கிராக்கு எல்லாமே வந்துட்டு எங்கே இருக்குன்னா ஹோலு, கேப்பு, கிராக்கு. ஹோல், கேப், கிராக்கு. ஹோல், கேப்பு, கிராக்கு இது எல்லாமே வந்துட்டு ஒரு ஓட்டம் இருக்க மாதிரி சொல்லுது. ஸ்கர்ட்டிங், ஸ்கிரிட்டிங் மட்டும் வேற அது. ஓகேவா. நெக்ஸ்ட் stick, blade, spoon is made up of different element, whereas lead, stick, spoon, blade. Lead is an element, so lead is the odd one out. என்னது lead மட்டும் தான் எலிமெண்ட், மற்றதெல்லாம் வந்துட்டு வேற எலமெண்டா கெமிக்கல் இதில் எலிமெண்டா இருக்காது. ஓகேவா. நெக்ஸ்ட் ஒன், which one is odd from the following? இது வந்து odd from the following கேட்குறாங்க. இது டாகு, கவு, குட்ல வீட்டில் இருக்கும். லயன் மட்டும் காட்டில் இருக்குமா? எஸ், கரெக்ட். நெக்ஸ்ட் ஒன், விச் ஒன் ஆஃப் த ஃபாலோவிங் இஸ் நாட் ஓகே? ஹார்ஸு, ஃபாக்ஸு, ஜீப்ரா, கோட். கோட் மட்டும் தான் வேற இருக்கு, வீட்டில் எல்லாமே இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் ஃபாக்ஸ் மட்டும்தான் வேற. ஃபாக்ஸ் வந்து கார்னிவோர், மற்றதெல்லாம் வந்துட்டு ஃபாக்ஸ் மட்டும்தான் கார்னிவோர், மற்றதெல்லாம் ஹெர்பியோர்ஸ். ஓகேவா. ant, caterpillar, hamster, locust. இதில் இது கேட்குறாங்க. ஆம்ஸ்டர் மட்டும் தான் வேறு. ஏன்னா ஆம்ஸ்டர் அப்படிங்கிறது ஒரு ரேட்டோட டைப் வகையா, மற்றதெல்லாம் வந்துட்டு ஆண்ட், கேட்டர்பில்லர் இதெல்லாம் இன்செக்ட். ஹைட்ரஜன், அலுமினியம், சில்வர், கோல்டு. ஹைட்ரஜன் மட்டும் கேஸ், மற்றதெல்லாம் வேறு எலமெண்ட். மெட்டல். ஸ்பூன், ஃபோக், லைட், ஸ்பின்னர் இதெல்லாம் கையில் பண்ணுறது. லைட் மட்டும் வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல் அதர் ஆர் யூஸ்ட் இன் கிச்சன் எக்ஸ்பெக்ட் ஸ்பின்னர். ஸ்பின்னர்லாம் கையில் வச்சு இல்லை அப்படின்னா ஆக்சஸ், பிளேட், நைஃப், ஸ்பின்னர் இதெல்லாம் வந்து வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறது. ஸ்பின்னர் மட்டும் வேற மாதிரி இருக்கு. ஓகேவா. நெக்ஸ்ட் அலுமினியம், அயர்ன், பிராஸ், பேக்கிலைட். பேக்கிலைட் மட்டும் வேற, ஏன்னா இது வந்து தெர்மோபிளாஸ்டிக். And non-conductor heat electricity is used to make electricity switch and for handle etc. Okay va. Next one வந்துட்டு which of the following does not belongs to the similar group? இது வந்து similar group இல்லைன்னு கேட்குறாங்க. wet soil, clay soil, plastic, earth. plastic ரைட்டா. plastic மட்டும் வேற. next jam, squash, juice, lemon. மட்டும் வேற, ஏன்னா இது எல்லாமே ஜூஸ் வந்து கடையில் வாங்கிக்கலாம், லெமனும் கடையில் வாங்கிக்கலாம், பட் நாட் அ ஃப்ரூட் ப்ராடக்ட். திஸ் இஸ் நாட் அ ஃப்ரூட் ப்ராடக்ட். ஆல் அதர்ஸ் ஆர் டெலிவர்ட் ஃப்ரம் does not belong to this group. Which of the following does not belong to this group? clip, band, pin, towel. ஏன்னா அதெல்லாம் ஹேர் ப்ராடக்ட், இது மட்டும் இல்லை. டனல், வெல், பங்கர், ஹவுஸ் நினைக்கிறேன். ஓகே, பார்த்துடலாம். ஹவுஸ் இஸ் டிஃப்ரெண்ட் பிகாஸ் இதெல்லாம் ஒரு கிணறு. ஓகேவா, பாதாளத்துக்கடியில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து வர்ச்சர், எமு, ஆஸ்ட்ரிச் இதெல்லாம் பேர்டு, ஏங்கிறது மட்டும் பேர்டு இல்லை. ஓகேவா. நெக்ஸ்ட்டு பிக்கு, கைட்டு, பிக், கைட், நெஸ்ட், ஹனிபி. பிக்கு,
கைட்டு, இதெல்லாம் அனிமல் வருது, கைட்டு மட்டும் வேறன்னு நினைக்கிறேன். சி ஆப்ஷன் நெஸ்ட். கைட்டுங்கிறது என்ன அது? இஸ் அ ஹேபிட் ஆஃப் த பேர்ட்ஸ். ஓகே, இதெல்லாம் லிவிங் பீங். கைட்டுன்னு ஒரு அனிமல் இருக்காட்டது பார்ப்போம். 3 or 4 ஆப்ஷன்ஸ் பிலோ. ஓகே, என்ன மம்மல்ஸ், ரெப்டைல், ஆஸ்ட்ரிச், ஏவ்ஸ். ஆஸ்ட்ரிச்னு நினைக்கிறேன். பிக் ஓவர்ஸ் இதெல்லாம் வந்துட்டு ஒரு கிளாஸஸ், இது மட்டும் கிளாஸ் இல்லை, ஒரு ஸ்பீசிஸ் உள்ளது. டைமண்ட், கிளாஸ், ஃபைபர் கிளாஸ், காப்பர். டைமண்ட், காப்பரா? காப்பர். Glass are non-metal. Copper is a metal, so copper is different from others. Diamond, fiberglass, glass are non-metals, இது மட்டும் metal. ஓகேவா? நெக்ஸ்ட் டாக்கா, குவைட், பெசோ 1. டாக்கா வந்து பங்களாதேஷ், பெசோ வந்து கியூபா, 1 வந்துட்டு கொரியா. குவைட் வந்து ஒரு கண்ட்ரி. ஓகே, இதுதான். நெக்ஸ்ட் கொஹிமா வந்து நாகாலாண்டோடது. ஒடிசா மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து நாகாலாண்டு. இது வந்து பேங்காக் வந்துட்டு சிக்கிம். கேங்டாக். ஓகே, பாட்னா வந்துட்டு பீகார். ஓகே, நெக்ஸ்ட் 3, 4. ஓகேண்ணா ஹோய், ரைட், ஸ்வாட், கன். இதெல்லாம் வந்துட்டு ஒரு எக்யூப்மெண்ட்ஸு. ரைட்டுங்கிறது வேறு. ஓகேவா? ஹார்ட்டு, ஐஸு, நோஸு, ஹேண்டு எல்லாமே கண்ணில் இருக்கா. ஹார்ட் மட்டும் வேறு உள்ள இன்னர் பார்ட்டில் இருக்குது. இது நோஸ் மட்டும் வெளியே இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ரவி, சினாப், சுட்லஜ், யமுனா மட்டும் வேறு. இதெல்லாம் வந்து இண்டஸ் சிவிலைசேஷனில் வந்துருக்கு. ஸ்பைடர், மஸ்கிட்டோ, காக்ரோச், பட்ஃப்ளை. ஸ்பைடர் கேனாட் ஃப்ளை. வெதர் ஸ்பைடர் வந்து பறக்காது, மற்றதெல்லாம் பறக்குமாமா. என்ன ஒரு புத்திசாலித்தனம். கேனாட் ஃப்ளை, அதான் ஸ்பைடர். ஓகேவா? நெக்ஸ்ட் பிளாஸ்டிக் ஃப்ளோர் ரூஃப் டோர். பிளாஸ்டிக் ஃப்ளோர் ரூஃப் டோர். பிளாஸ்டிக் டோரு, ரூஃபு, பிளாஸ்டிக். பிளாஸ்டிக் ஃப்ளோர் ரூஃப் டோர். ஃப்ளோரு, ரூஃபு, டோர், பிளாஸ்டிக். ஓகேவா? இதெல்லாம் வீட்டில் இருக்கிறது மட்டும் தனியாக இருக்காது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஷட்டர், டோர், ஷெல்ஃப், விண்டோ, செல்ஃப். நெக்ஸ்ட் கொஸ்டின் பேரட், ராபிட், ஈகிள், ஸ்வான். இதெல்லாம் பேர்ட்ஸில் வருது. ராபிட் மட்டும் வேறு அனிமலில் வருது. மொபைல், லேப்டாப், பிளெண்டர், எலக்ட்ரிக். இது மட்டும் வேறுன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பி பிளெண்டர் மட்டும் வேறையா? இதெல்லாம் பாம் டாப்பில் கம்யூனிகேஷன் பார்க்குறது. அது 3D விஷன்லாம் பார்க்குறது. இது மட்டும் வேறு. பிளெண்டர் இஸ் அ 3D அனிமேஷன் சாஃப்ட்வேர். நெக்ஸ்ட் பிஸ்கட், கேக்கு, பிரெட்டு, சாக்லேட். பிஸ்கட், கேக்கு, பிரெட். பிஸ்கெட்டு, கேக்கு, பிஸ்கட், கேக்கு, பிரெட்டு, சாக்லேட் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. பிஸ்கெட்டு, கேக்கு, பிரெட் எல்லாமே வந்துட்டு வீட்டில் இருந்து வருது. ஆனால் சாக்லேட் மட்டும் கோகோவிலேருந்து வருது. ஓகேவா? அதனால் அது மட்டும் வேறு. நெக்ஸ்ட்டு ஃப்ளவர், லீவ்ஸு, வீடு, ஸ்டெம்மு. ஃப்ளவர், லீவ்ஸு, ஸ்டெம்மெல்லாம் வந்து பிளான்ட்டில் ஒரு பாட்டு. வீடுங்கிறது தேவையில்லாமல் இருக்கிறது, அதனால். ஓகேவா? நெயிலு, ஹேரு, டோஸு, நெயிலு, ஹேரு, ஆக்கனிலாம் ஒன்று. டோஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிகாஸ் இதெல்லாம் வந்து தேவையில்லாமல் இருக்குல்ல, அதனால இருக்குது. நெக்ஸ்ட்டு காட்டன், ஊல், ரேயான். இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா கிளாத்தோடது சொல்கிறது. கார்போட் வந்து வேறு. 3 pairs of similar in a certain ways and one of is different from the other. Which one of the what? Flower, petal, arc, circle, chair, leg, cover, surface. Flower, petal, circle இருந்து ஆர்க் பிச்சா, சேர்ல இருந்து பிச்சா, லெக், கவர்ல இருந்து சர்ஃபேஸ் வராது. ஓகே, அதான். Next, the 3 pair are similar in certain ways and one pair is different. Okay, the student, scholar, paddy, straw,
Politician, leader, soldier, warrior. Soldier, warrior. No, Paris is also an option. Student is a scholar. A good soldier is a warrior. Next, a good politician leader. B is not okay. Next one, white eyes is sky brown blue red correct. Okay. Mention verb, former, graph, cook, chef, golfer, crop வளர்க்கறவங்க chef. இது ரெண்டு ஆப்ஷன் வந்து சினானம் farmer, crop, mention word. இது மட்டும் பார்த்துக்கலாம். ஓகே. Next, cocaine, nicotine, heroin, இது மட்டும் C is a non caffeine is not antioxidant. Okay. Stream, canal, bridge, stream, canal, bridge, river. Bridge the different wild detailed, teeny small, light heavy, big vast. White light heavy. Words are given other words. Wide detailed, tiny, light heavy, big vast. Next, rupee, coin, libra மட்டும் தான் வராதுன்னு நினைக்கிறேன். Coin from because all other are currency. Coin மட்டும் currency இல்ல. So okay. Next 29 என்னன்னா 4 pair வந்து after, before, succeeded, preceded, first last தான வரணும். plus C option. Argon, hexon, neon, hydrogen. D. Hydrogen இதெல்லாம் gas, இது மட்டும் வராதுன்னு சொல்றாங்க. Okay, next. Mercury, fluid, gunpowder, solid, helium, gas, camphor, gas. Camphor solid state ல தான் இருக்கு. Okay, next. Cow, dinosaur, monkey, snake. Cow, dinosaur, lion, monkey, snake. எதுனா B, dinosaur. இது மட்டும் தான் அழிஞ்சிருச்சு. ஓகேவா. நெக்ஸ்ட் லிசார்ட், ஸ்னேக், crocodile, reptile மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் ரெப்டைல்குள்ளே வரும். ஸ்கூல், பிரின்சிபல், டீச்சர், ஸ்டூடெண்ட். பிரின்சிபல், டீச்சர், ஸ்கூலில் இருக்கவங்க தான் அவங்க எல்லாமே, அதெல்லாம் தனித்தனியாக சொல்ல வேணாம். நெக்ஸ்ட்டு சேரு, செட், சோஃபா, டேபிள், ஃபர்னிச்சர். சேரு, சோஃபா, சேர், டேபிள், ஃபர்னிச்சர் தான் டிஃப்ரெண்ட். இது எல்லாமே சேர்ந்து தான் ஃபர்னிச்சர். லைனர், ஹார்ஸு, ஜிராஃபி, டைகர். சி மட்டும் பிகாஸ் ஏன்னா டைகர், லயன், டைகர், ஜிராஃப். வைல்டு ஹார்ஸ் வந்து டொமஸ்டிக் அனிமல். ஓகேவா. நெக்ஸ்ட் 130. 4 pair of words given, select the area. சர்க்கிள், ரெக்டாங்கிள், டயக்னல், ஸ்கொயர். டயக்னல் வந்து ரெக்டாங்கிள்லேயே வரும். ஓகேவா.